2 பேரும் திறந்து விடுங்களா. கீழே வந்து ட்ரெயின் ட்ராக் மாதிரி இருக்கும். காலேஜ் அது ட்ரெயின் ட்ராக் மாதிரி இருக்கும். அதை வச்சு நாங்கள் திறந்து அதை திறந்துட்டியா உள்ளே தள்ளிட்டு அந்த சீக்கிரம் மூடியை திறடா. போட்டோமா, மூடியை போட்டுட்டு அப்படியே ட்ராக் மாதிரி வச்சுருக்கோம். அமுக்கி போடுறா. டே நீ அமுக்கி ட்ராக்கில் தள்ளி விட்டு நீ நமக்குள்ள போடா. உள்ளே தள்ளி விட்டுட்டு பேக்கிங் எல்லாம் அடிச்சுட்டு மூடி விட்டுட்டு ஃபயர் பண்ணிடுவோம். ஃபயர் பண்ணிட்டோம்னா 20 தண்ணி இதில் வந்து நீராவி விறகோடைய தண்ணிலாம் வந்து கீழே தனியாக போயிடும். வந்துச்சா புகை இதெல்லாம் வந்து மேலே போயிடும். ஒன்று டீ சவுண்ட்ஸ் எல்லாம் இதில் வந்து புகை இதெல்லாம் வராது. இங்கே கொஞ்சம் அள்ளி போடுறா. இதை கொஞ்சம் நைட்டு இருந்தால் அடிக்காது. இப்போ ஒரு மூட்டை போட்டு புரிய வீசும். இது அப்படிலாம் இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியை பிடிச்சி கொடுத்துரும். புகை வந்து தண்ணியில் வந்து ஃபில்டர் போகும். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். விறகும் அதே மாதிரிங்க, மண்ணெலாம் படாது, சூப்பராக இருக்கும். மண்ணுன்னு எதுவுமே இருக்காது. பேக்கில் பியூர் கறி ஆகும், நல்லாயிருக்கும். வணக்கம். மெதுவாள் மெதுவா இல்லை மெதுவா போதும். ஓகே போதும். ஆஃப் பண்ணிக்க. தண்ணி பைப் எடுத்து வைக்கலாம். நல்லா லாக் பண்ண வேண்டியதான்டா. நல்லா லாக் பண்ண வேண்டியதான். டக்குன்னு விழுங்க போகுது, பார்த்துக்க. பைப் எடுத்து போட வந்துச்சா கறி பாரு. தலை சூப்பர். நான் வேலை சரி தண்ணி எடுத்தா தண்ணி